அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? வெல்கம் டு மை சேனல் RHM Birds தமிழ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் பேர்ட்ஸ் அண்ட் அனிமல்ஸ் பற்றி யூஸ்ஃபுல் வீடியோலாம் போடுவேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி முயலுக்கு நான் புது கேஜ் செட்டப் வச்சுருக்கேன். அதை தான் உங்களுக்கு காமிக்கலான்னு நினச்சேன். அதான் அந்த ஒரு வீடியோவை போடுறேன். முயல் இன்னும் வர அமாவாசைக்கு குட்டி போடுறோம். முயல் அதுதான் நாங்கள் அதை வேறு கூண்டில் போட்டு வச்சுருக்கோம். வெளியே வரலான்னே நிற்கிது இது முயல். குட்டி போனோடனே அதை நல்லா பார்த்துக்கணும். முயல் எப்போவுமே 6 குட்டி தான் போடும். போனதான் குட்டி போட்டுச்சு, கோழி குஞ்சு சாப்பிட்ருச்சு. அதை கோழி குஞ்சு எறும்பு கடிச்சு சேர்த்து போயிடுச்சு. அதை கோழி குஞ்சு தின்றுச்சு. இந்த தடவை வச்சா நல்லா பார்த்துக்கணும். அதான் அது உள்ள வேப்ப இலைலாம் போட்டு வச்சுக்கோம். வேப்ப இலை நல்லா சானிடைசர், அதனால் அதுக்கு எந்த நோயும் வராது அதுக்குன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ.